ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்மூர் சமையல். நம்மூர் சமையலில் இன்றைக்கி மொறுன்னு பட்டர் முறுக்கு எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ அதுக்கு 3 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதுலேயே 2 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் எள் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, அதை ஆட் பண்ணிக்கிறேன். 8 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எடுத்திருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டை இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி உருண்டை பண்ணி பார்த்தோம்னா இது மாதிரி வரணும் நமக்கு. அப்போ கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சுக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி நல்லா திரண்டு வரணும். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு தான் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறேன். நம்மளுக்கு தண்ணி வந்து 1 to 1.5 கப் அளவுக்கு தான் தேவைப்படும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு முறுக்குள்ளல் எடுத்துருக்கேன், அதுக்குள்ளே நம்ம மாவு அப்படி போட்டுட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்க கொஞ்சோண்டு போட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், போட்டோடனே மேலே வந்துடுச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம முறுக்கு புழிஞ்சிடலாம். ஸ்டவ் வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். இப்போ நம்ம முறுக்கு புழிஞ்சு எடுத்துக்கலாம். பட்டர் முறுக்குன்னா இப்படி நல்லா உடச்சி சின்ன சின்னதாக நம்ம போட்டுக்கணும். இப்போ தான் நல்லாயிருக்கும். ஸ்டவ் வந்து வேகமாக வச்சிட்டிங்கன்னா முறுக்கு ரொம்ப தீஞ்சு போயிடும், இப்போ நல்லா இருக்காது. இப்போ இதே மாதிரியே போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் ஆனோடனே இந்த நுரையெல்லாம் நம்ம அடங்கினோடனே நம்ம இதை எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாயிரும். இங்கே பாருங்கள், இப்போ நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. இதுதான் பதம் நமக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். நம்ம பாருங்கள், இப்படி நல்லா ஒயிட்டாக இருக்கணும், கலர் மாறிடக்கூடாது. கலர் மாறினா நல்லா இருக்காது. எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா வந்திருக்குன்ட்டு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.